நல்ல மழை பெய்கிற ஒரு ஈவினிங்கில் நல்ல சிம்பிளான சூடாக ஏதாவது காரமாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி இடியாப்பம் இருந்துச்சுன்னா அதில் முட்டை சேமியா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இடியாப்பத்தை உதுத்து வச்சுக்கணும். பொடியாக கொஞ்சம் வெங்காயத்தை நறுக்கி எண்ணெய் நல்லா காய வச்சு அதில் வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறமே அதில் உப்பு, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே அதில் கொத்தமல்லியை போட்டு உடனே முட்டையையும் உடச்சி ஊற்றி நல்லா ஒரு கலரி அது அரை வேக்காடு இருக்கிறப்பவே இந்த இடியாப்பத்தை அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கலந்து அது சூடு ஏற தொடங்கின உடனே மிளகுத்தூளும் கொஞ்சம் போட்டு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னே பச்சை வெங்காயம் கொஞ்சம் தூவி இறக்குனீங்கன்னா உங்கள் முட்டை சேமியா செம்மையாக இருக்கும்.